ஹலோ, உங்க பைக் ஸ்டார்ட் ஆகலையா? அப்ப இந்த பதிவை கொஞ்சம் கேட்டுட்டு போங்க. பைக் ஸ்டார்ட் ஆகாமல் இருப்பதற்கு பெரும்பாலான நேரத்தில் பேட்டரி தான் காரணமாக இருக்கும். பேட்டரி டெட் ஆகிவிட்டதா என செக் செய்யுங்கள். அப்படி டெட் ஆகிவிட்டால் ஜம்ப் ஸ்டார்ட் செய்து பாருங்கள். என்ஜினிற்கு செல்லும் பெட்ரோல் வால்வு பகுதியில் அடைப்பு இருந்தாலும் இந்த பிரச்சனை இருக்கும். அடைப்பு மட்டுமல்ல, வால்வில் ட்ரையாக இருப்பது அல்லது கிராக் அல்லது லீக் இருந்தாலும் இந்த பிரச்சனை ஏற்படலாம். சில பைக்குகள் ஸ்டார்ட் ஆக கிளட்சுகளை கட்டாயம் பிடிக்க வேண்டியது இருக்கும். அப்படி நீங்கள் கிளட்சை பிடித்து ஸ்டார்ட் ஆகவில்லை என்றால் கிளட்ச் கேபிள் சரியாக இருக்கிறதா என செக் செய்து கொள்ளுங்கள். சில பைக்குகள் நியூட்ரலில் இருந்தால் மட்டுமே ஸ்டார்ட் ஆகும். கியரை போட்டு கிளட்சை பிடித்து ஸ்டார்ட் செய்ய முடியாது. அப்படியான பைக்குகளில் உங்கள் பைக் நியூட்ரலில் இருக்கிறதா என செக் செய்து கொள்ளுங்கள். சில பைக்குகளில் சைட் ஸ்டாண்டை எடுக்காமல் பைக் ஸ்டார்ட் ஆகக்கூடாது என்பதற்காக பிளங்கர் பிளக் பிளக் என்பதை பயன்படுத்துவர். இந்த பிளக்கில் ஏதாவது தூசி அடைத்திருந்தால் இந்த பிளக் சரியாக வேலை செய்யாது. அப்பொழுது இந்த பிளக்கில் உள்ள தூசிகளை தட்டி துடைத்து விட்டாலே போதும். எக்ஸாஸ்டில் ஏதாவது அடைத்திருந்தால் இந்த பிரச்சனை வரலாம். குழந்தைகள் அல்லது செல்ல பிராணிகள் ஏதாவது துணி அல்லது பிளாஸ்டிக்கை வைத்து எக்ஸாஸ்ட் அடைக்கப்பட்டிருக்கிறதா என செக் செய்து கொள்ளுங்கள். பலருக்கு இருக்கும் பிரச்சனை பெட்ரோலை சரியாக செக் செய்யாமல் பைக்கை பயன்படுத்துவதுதான். அதனால் உங்கள் பைக்கில் போதுமான பெட்ரோல் இருப்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். எப்பொழுதும் டேங்கில் பெட்ரோல் இருக்கும்படி பராமரிப்பது சிறந்த பழக்கமாகும். சில நேரம் ஏதாவது பைக் எலக்ட்ரிக்கல் பிரச்சனை இருக்கலாம். இந்த பிரச்சனையை கண்டறிவது சுலபம். ஆனால் பிரச்சனை லூஸ் கனெக்ஷனாக இருக்க வாய்ப்பிருக்கிறது. அதனால் பைக்கில் உள்ள பிளக்குகளை கழட்டி மாட்டி பார்த்தாலே கூட பைக் ஸ்டார்ட் ஆகிவிடும். சில பைக்குகளில் என்ஜின் கட் ஸ்விட்ச் சிவப்பு நிறத்தில் ஹேண்டில் பாரில் இருக்கும். இந்த ஸ்விட்ச் ஆஃப் ஆகி இருப்பதை பார்க்கலாம். அதை பார்க்காமலேயே நம்மில் பலர் பைக்கை ஸ்டார்ட் செய்து கொண்டிருப்போம். இதையும் செய்து விடுங்கள். பைக்கை நீண்ட நாட்கள் பயன்படுத்தாமல் வைத்திருந்தால் பேட்டரி பவர் குறைந்திருக்கும். அதனால் நீண்ட நாட்களுக்கு பிறகு பைக்கை எடுத்தால் செல்ஃப் ஸ்டார்ட் செய்யாமல் கிக்கரில் ஸ்டார்ட் செய்யுங்கள். பைக் சில தூரம் ஓடிய பின்பு பேட்டரிக்கு உயிர் வந்துவிடும். இதெல்லாம் செய்தும் பைக் ஸ்டார்ட் ஆகவில்லை என்றால் உங்கள் பைக்கில் சீரியஸாக ஏதோ பிரச்சனை இருக்கிறது என்று அர்த்தம். இந்த பிரச்சனைகள் எல்லாம் செய்த பின்பு எல்லாம் பார்த்த பிறகு இந்த பரிசோதனைகள் எல்லாம் முடித்த பிறகு பைக் ஸ்டார்ட் ஆகவில்லை என்றால் நீங்கள் ஒரு நல்ல மெக்கானிக்கையோ அல்லது அருகில் உள்ள சர்வீஸ் சென்டர்களையோ தொடர்பு கொள்ள வேண்டியது தவிர வேறு வழி இல்லை. இது பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புறேன். நன்றி, வணக்கம்.